Hi, hello, welcome friends. You're watching Tamil DriveSpark and it's me, Giri. இன்னைக்கு நம்ம டெல்லியில் நடக்கிற ஆட்டோ எக்ஸ்போடைய 2023 டே 3 நம்ம இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம டே 1 டே 2ல வந்துட்டு என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன வண்டி அன்வேல் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கான்செப்ட் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்கன்ற எல்லா வீடியோவும் நம்ம தமிழ் DriveSpark சேனலில் நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கணுன்னாக்கா நம்ம தமிழ் DriveSpark சேனலோட யூடியூப் அப்படி இல்லைனாக்கா ஃபேஸ்புக்கில் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் போட போகிற வீடியோஸ் அப்புறமா அடுத்தடுத்த நாள் என்ன நடக்குதுன்ற ஈவெண்ட்ஸை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா மறக்காம தமிழ் DriveSpark சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணும்போதில் அவங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து இந்த ஆட்டோ எக்ஸ்போ 2023ல் எங்கள் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதை தாண்டி இப்போ நம்ம வந்துட்டு எத்தனால் பெவிலியன் ஸ்டாலில் இருக்கும். ஸோ எத்தனால்ன்றது வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலர் ஃபியூலில் வந்துட்டு எத்தனாலுடைய பிளெண்ட் எந்த அளவுக்கு எந்த பர்சன்ட் அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய இம்போர்ட்டிங் காஸ்ட் ஆகட்டும். அப்படி இல்லைனாக்கா நம்மளுடைய ஃபியூல் ப்ரைஸ் ஆகட்டும் அது மாதிரி தான் டிபெண்டாக இருக்குது. அந்த வகையில் கவர்மெண்ட் இப்போ வந்து எத்தனால் பிளெண்டை வந்துட்டு பர்சன்டேஜ் ஜாஸ்தி பண்ணலான்னு யோசிக்கிற இந்த காலகட்டத்தில் எத்தனால் பெவிலியன் ஸ்டாலில் வந்துட்டு பல மேனுஃபேக்சரர்ஸ் எத்தனால் பிளெண்டோடைய பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ஜாஸ்தி பண்ணாலும் எங்கள் வண்டி ஓடும்பா அப்படின்ற வகையில் அவங்களோட எல்லா மாடலும் இங்கே ஷோகேஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ இங்கே நம்ம வந்துட்டு டிவிஎஸோடைய இந்த அப்பாச்சி மாடலை பார்த்துருக்கோம். ஸோ இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் அப்புறமா இது எந்த அளவுக்கு எத்தனால் பிளெண்டை வந்துட்டு எடுத்துக்கும் இன்னும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிம்ஸ் ஆஃப் இதோட டிசைன் பற்றி நீங்கள் பார்க்கலாம். டிவிஎஸில் எப்போவுமே அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அக்ரெசிவான லுக் ப்ளஸ் ஃப்ரண்ட் மட் கார் வந்துட்டு எப்பவுமே பாடி கலரில் கொடுக்குறதாகட்டும் இல்லை அந்த ஹெட்லாம்பில் நடுவில் வந்துட்டு ஒரு யூனிக் டிசைனான ஒரு டிஆர்எல் அது மேலே அவங்களுடைய லோகோ ப்ளேஸ் பண்ணுறதாகட்டும். அதே மாதிரி உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா அப்பாச்சினால அந்த ஸ்போர்ட்டி லுக்குக்கு பஞ்சமே இல்லை. ஸோ சைட்லேருந்து இந்த ஆர்டிஆர் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு லுக் கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு எத்தனால் பிளெண்டை வந்துட்டு அதிகப்படுத்துறதுனால நம்மளுக்கு பொல்யூஷனும் ரொம்ப கம்மியாகும். அதனால தான் உங்களுக்கு அந்த வகையில் நம்ம க்ரீனரி ஸோ இப்போ எல்லாமே ஈவி நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம எத்தனால் பிளெண்ட் பர்சன்டேஜ் அதிகப்படுத்தினாலும் நம்மளோட பொல்யூஷன் ரேட் கம்மியாகுன்ற வகையில் வந்துட்டு உங்களுக்கு இங்கே இருக்கிற எந்த வண்டியில் பார்த்தீங்களும் அந்த க்ரீனரியை ரிசம்பிள் பண்ணுற வகையில் கிராஃபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் இங்கே பார்த்த இந்த டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்டிஆர் பற்றி ப்ளஸ் அதோட இன்ஜின் பற்றி அது எந்த அளவுக்கு எத்தனால் கெப்பாசிட்டி வந்து தாங்குன்றதை பற்றி நீங்கள் பார்த்துக்கணுன்னாக்கா இங்கே இருக்கிற இந்த அப்பாச்சி ஆர்டிஆர் 164V வந்துட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் ஃபியூல் டெக்னாலஜி வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஜினில் அந்த ஃப்ளெக்ஸ் ஃபியூல் டெக்னாலஜி இருக்கிறதுனால உங்களுக்கு எத்தனால் பிளெண்ட் எந்த பர்சன்ட் ஆகுன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட பர்ஃபார்மன்ஸ் ஃபிகர்ஸும் இதோட இன்ஜின் பற்றியும் சொல்லிடுறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு 159.7cc இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட பவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 14.73 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டாக். அதே மாதிரி உங்களுக்கு இது வந்துட்டு ஒரு 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட உங்களுக்கு மேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது இன்ஜினில் வந்துட்டு இப்போதைக்கு நம்ம இந்தியாவில் வந்துட்டு கிட்டத்தட்ட E10 அதாவது 10% ஆஃப் எத்தனால் அண்ட் 90% ஆஃப் பெட்ரோல் வந்துட்டு பிளெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த அப்பாச்சி ஆர்ஆர் 164V வந்துட்டு உங்களுக்கு E20 அதாவது 20% ஆஃப் எத்தனால் அண்ட் 80% ஆஃப் ஃபியூல் இருந்து உங்களுக்கு E85 அதாவது 85% ஆஃப் எத்தனால் கூட வந்துட்டு உங்களுக்கு 15% பெட்ரோலை வந்துட்டு பிளெண்ட் பண்ணாலும் இந்த அப்பாச்சி ஆர்டிஆர் வந்துட்டு ரன் ஆகுன்ற வகையில் வந்துட்டு டிவிஎஸ் அவங்களுடைய இந்த மாடலில் வந்துட்டு இந்த எத்தனால் பெவிலியனில் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எத்தனாலோட பிளெண்டை பற்றியும் ஃபியூல் ப்ரைஸை பற்றியும் இல்லை நம்ம வந்துட்டு ஒரு க்ரீன் இன் ஃபியூச்சர் என்ற வகையில் நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் ஆகட்டும் நம்ம என்விரான்மெண்ட் ஆகட்டும் நம்ம எப்படி பாதுகாக்கிறத பற்றியும் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுடைய எல்லா ஆட்டோ எக்ஸ்போ வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தமிழ் DriveSpark சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்ஸ் மீ கிரி சைனிங் ஆஃப் தமிழ் DriveSpark. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். until then stay safe and ride safe.